Welcome to Kamal Online Max. In the video, we will PGTRB Max question paper and solutions. First question, the linear transformation which carries 0 I minus I into 1 minus 1 0 is. Four options available. So options LMA, bilinear transformation. So in the bilinear transformation, Z plane la 0 I minus I அப்படிங்கற points W plane la 1 minus 1 0 அப்படினு map ஆகுது அப்படிங்கிறது தான் இங்க question. So நான் சிம்பிளா first point இங்க Z ல 0 னு எடுத்துக்கறேன். Options ல Z க்கு 0 னு substitute பண்றேன். எனக்கு answer W plane ல 1 வரணும். So எந்த option ல Z க்கு 0 கொடுத்தா எனக்கு 1 அப்படினு கிடைக்குதோ அதான் அதுக்கான சரியான விடை. Option A பாருங்க z 0 கொடுத்தா 2i by 6 னு வரும் so அது 1 இல்ல அதனால அது ஆப்ஷன் கிடையாது b z க்கு 0 எடுத்துட்டோம்னா i by i வந்து 1 னு வந்துரும் so அதுதான் एक्चुअली இங்க கரெக்ட் ஆப்ஷன் c லியும் z 0 கொடுத்து பாருங்க i னு வரும் d ல z க்கு 0 கொடுத்தா 2i by 6 னு வரும் so equal to 1 வர்றது ஆப்ஷன் b மட்டும்தான் அதுதான் இந்த கணக்குக்கான சரியான விடை क्वेश्चन 2 if f is a bounded function in Lebesgue integrable AB, then options irukku. So f vandu oru bounded function in Lebesgue integrable AB appadina modulus f also Lebesgue integrable in AB. And then one more property anga kuduthirukanga integral of the modulus, modulus of the integral. Adala oru comparison. Inga not comparable nu irukku. Adu adukana answer kedaiyadhu. Option D la parunga adhudhaan adukkana sariyana vidai. Modulus of the integral is less than integral of the modulus. So f is a bounded function in Lebesgue integrable AB, then modulus f also Lebesgue integrable in AB, and modulus of the integral is less than integral of the modulus. அதுதான் சரியான அதுக்கு விடை. Second க்கு D அப்படிங்கிறது option correct. Question 3. Which of the following function has irremovable discontinuity at 0 அப்படினு கொடுத்திருக்காங்க சோ இதுக்கு ஆப்ஷன் B செகண்ட் ஆப்ஷன் அப்படிங்கிறது கரெக்டா இருக்கும் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல கொடுத்திருக்கிற ஃபங்ஷன் வந்து ரிமூவபிள் டிஸ்கண்டினியூட்டி அட் 0 னு வரும் ஆப்ஷன் D ல இருக்கிற फोर्थ ஃபங்ஷன் sin x by x உங்களுக்கு ரிமூவபிள் டிஸ்கண்டினியூட்டி னு வரும் ஆஃப் கோர்ஸ் நம்ம ஒரு வீடியோ ரிமூவபிள் இர்ரிமூவபிள் டிஸ்கண்டினியூட்டி டிஸ்கஸ் பண்ணி ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம் அந்த வீடியோவோட லிங்கையும் நான் இங்கே டிஸ்கிரிப்ஷனில் சேர்க்குறேன் நீங்கள் அதை அந்த வீடியோவை பார்த்துட்டு இங்கே இருக்கிற ப்ராப்ளம்ஸை செக் பண்ணுங்கள் அதில் ரிமூவபிள் இர்ரிமூவபிள் எது அப்படிங்கிறத நீங்கள் கிளாஸிஃபை பண்ண முடியும் கொஷின் த்ரீக்கு பி ஆப்ஷன் அப்படிங்கிறது இதற்கு சரியான விடை கொஷின் ஃபோர் If the rank correlation coefficient between marks in management and max for a group of students is 0.6 and the sum of squares of the differences in ranks is 66. Question, what is the number of students of group? So, nama question understand panikno. The rank correlation coefficient lernda oru question hai. So என்னோட வேல்யூ இங்க கொடுத்திருக்காங்க அது வந்து 0.6 sum of the squares of the difference in ranks வந்து 66 னு கொடுத்திருக்காங்க அதுதான் இங்க summation d square ஓட வேல்யூ சோ இதுக்கான ஃபார்முலா ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சிருக்கணும் ரோ equal to 1 minus 6 times sigma d square by n into n square minus 1 or n cube minus 1 னு வரும் சோ இங்க given values ரோ வேல்யூ வந்து 0.6 sum of squares of the difference of the rank on the 66 and the value along substitute pandrom so n la or cubic equation enak kedaikum so the solve pandrappo enak n value 10 nu varum so inge option b adukku sariyana vadaya irukum question 5 the value of the integral z bar dz over c where c is the upper half of the circle modulus z equal to 1 so நம்ம இந்த ப்ராப்ளத்தை பாராமீட்டரைஸ் பண்ணிக்கலாம் modulus z equal to 1 அப்படிங்கிறது இங்க given contour so modulus z equal to 1 so அதை நம்ம z equal to e power i theta னு எடுத்துக்கிறோம் e power i t
dz equal to e power it into I dt. Z e power it அப்படிங்கறதுனால z bar வந்து e power minus it னு வரும். So c வந்து இங்க upper half of the circle அப்படிங்கறதுனால so அதனோட values in parametric formula 0 to pi வரும். So problem தான் நம்ம parametrize பண்ணும்போது given integral becomes 0 to pi e power minus it into dz க்கு I e power it dt. So simplify பண்றப்போ எனக்கு pi into I option A அதுக்கு சரியான விடையா எனக்கு வரும். Question number 6. Let T be a linear transformation from a Hilbert space H to H. Let O and I or 0 and I denote the 0 mapping and the identity mapping respectively. Let T star denote the adjoint of the operator T. Then consider the statements. So three statements are given. 0 star equal to 0. I star equal to I. If T is non-singular, then T star inverse equal to T star. So inga given statements எல்லாம் என்னங்கறத நம்ம பார்க்கறோம். T ஒரு லீனியர் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் from a Hilbert space H to H. 0 I அப்படிங்கறது அதனுடைய 0 mapping and identity mapping. T star அப்படிங்கறது ஆபரேட்டர் T உடைய adjoint operator. 0 star அப்படிங்கறது 0 அது வந்து true. I star வந்து I அதாவது adjoint of 0 mapping வந்து 0 தான். adjoint of identity mapping உம் identity தான். T is non singular அப்படினா நம்ம ப்ராப்பர்ட்டி படிச்சிருப்போம். இஃப் டி இஸ் நான் சிங்குலர் தென் டி இன்வர்ஸ் இஸ் ஆல்சோ நான் சிங்குலர். அண்ட் என்ன ப்ராப்பர்ட்டினா டி ஸ்டார் இன்வர்ஸ் அப்படிங்கிறது டி இன்வர்ஸ் ஸ்டாருக்கு ஈக்குவலாக இருக்கும். இங்கே வந்து டி ஸ்டார் இன்வர்ஸ் ஈக்குவல் டு டி ஸ்டார் அப்படின்னு மட்டும் கொடுத்துருக்காங்க. அதனால இங்கே ஸ்டேட்மெண்ட் சி வந்து ராங், ஸ்டேட்மெண்ட் ஏ அண்ட் பி இஸ் ட்ரூ. ஸோ இப்போ நம்ம ஆப்ஷன்ஸ்க்கு வந்தோம்னா ஏ அண்ட் பி ட்ரூ அப்படின்னு சொல்கிறது ஃபோர்த் ஆப்ஷன் டி தான். அதனால கொஸ்டின் சிக்ஸுக்கு ஆப்ஷன் டி அப்படிங்கிறது சரியான விடையாக வரும். கொஸ்டின் செவன், எவ்ரி ஹெலிக்ஸ் ஆன் ஏ சிலிண்டர் இஸ் ஏ ஜியோடெசிக். ஸோ இது வந்து டைரக்ட் கொஸ்டின் ஆன் டிஃபரன்ஷியல் ஜியோமெட்ரி. ஸோ ஸ்டேட்மெண்ட் தான் இது, எவ்ரி ஹெலிக்ஸ் ஆன் ஏ சிலிண்டர் இஸ் ஏ ஜியோடெசிக். கொஸ்டின் எயிட், இஃப் ஏ ஆஃப் எக்ஸ் ஒன் எக்ஸ் டூ எக்ஸ் த்ரீ ஈக்குவல் டு ஃபோர் ஐ எக்ஸ் ஒன் பிளஸ் எக்ஸ் டூ மைனஸ் ஒன் பிளஸ் ஐ எக்ஸ் த்ரீ. So 3x2 plus 7x3, comma 3 plus ix3 is an operator on the Hilbert space E3, then its spectrum is equal to. So இங்கே கொடுத்துருக்குற இந்த ஆப்ரேட்டரை நான் ஃபஸ்ட்டு மேட்ரிக்ஸ் நோட்டேஷனில் நான் அதை எழுதிக்கிறேன். ஸோ ஏ ஆஃப் எக்ஸ் ஒன் எக்ஸ் டூ எக்ஸ் த்ரீ ஈக்குவல் டு, ஸோ நான் இங்கே ஃபோர் ஐ ஒன் எக்ஸ் டூ மைனஸ் ஒன் பிளஸ் ஐ எக்ஸ் த்ரீயை காலமில் எழுதி ட்ரான்ஸ்போஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் டைரெக்டாக அதை ரோ வைஸ்லையும் அதை எழுதிக்கலாம். ஸோ ஸ்பெக்ட்ரம் என்ன அப்படிங்கிறது தான் எங்கள் கொஷின். ஸோ டெஃபினேஷனை ரீகால் பண்ணுறோம். ஸ்பெக்ட்ரம் ஆஃப் அன் ஆப்ரேட்டர் ஏ இஸ் தி செட் ஆஃப் ஐகன் வேல்யூஸ் ஆஃப் ஏ. த ஆப்ரேட்டரோட ஸ்பெக்ட்ரம் அப்படிங்கிறது அதனுடைய ஐகன் வேல்யூஸ். ஸோ நம்ம இங்கே மேட்ரிக்ஸ் ஃபார்மில் அந்த ஆப்ரேட்டரை எழுதியிருக்கோம். ஸோ இந்த மேட்ரிக்ஸை பார்க்கும்போதே அது ஒரு ட்ரையாங்குலர் மேட்ரிக்ஸ்னு நமக்கு தெரியும். ஸோ இப்போ ட்ரையாங்குலர் மேட்ரிக்ஸ்னு வரும்போது அதனோட ஐகன் வேல்யூஸ் அப்படிங்கிறது அதனோட டயகனல் எலிமெண்ட்ஸ் தான். ஸோ இங்கனோட ஐகன் வேல்யூஸ்னு வரும்போது 4i 3 3 பிளஸ் ஐன்னு வரும். ஆப்ஷன் பி அதுக்கு சரியான விடையாக இருக்கும். கொஸ்டின் 9, இன் எ குரூப் ஜி எ ரிலேஷன் ஆர் இஸ் டிஃபைன்ட் ஆஸ் ஃபாலோஸ். ஃபார் எனி டூ எலமெண்ட் ஏபி இன் ஜி, ஏ இஸ் ரிலேட்டட் டு பி இஃப் தேர் எக்ஸிஸ்ட் அண்ட் எலமெண்ட் சி இன் ஜி சச் தட் பி ஈக்குவல் டு சி இன்வர்ஸ் ஏசி. தென் த ரிலேஷன் ஆர் இஸ் எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஒரு குரூப்பில் ஏபி டூ எலமெண்ட்ஸ், ஏ அண்ட் பியை எப்படி ரிலேட் பண்ணுறாங்கன்னா சம் அதர் எலமெண்ட் சி அப்படின்னு அந்த குரூப்பில் எக்ஸிஸ்ட் ஆகும்போது பிஏயும் சிஏயும் பி ஈக்குவல் டு சி இன்வர்ஸ் ஏசின்னு நம்ம ஈக்குவேட் பண்ணலாம். அப்படின்னா இந்த ரிலேஷன் வந்து ரெஃப்ளெக்சிவா, சிமெட்ரிக்கா, ட்ரான்சிட்டிவா, இர்ரிஃப்ளெக்சிவ், ஆன்டிசிமெட்ரிக், நாட் ட்ரான்சிட்டிவ், அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் மிங்கிள் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே ஃபர்ஸ்ட் நான் சால்வ் பண்ணேன், அதுக்கப்புறமா உங்களுக்கு அதனோட ரிசல்ட்டை நம்ம ஹெஸ்டைன்லேருந்தே எடுத்துட்டேன். First point inga paarenga, if A and B are two elements in G, then B is said to be a conjugate of an element A in G if there exists an element C in G such that B equal to C inverse AZ. இது first விஷயம் நாம understand பண்ணிக்கணும். இது ஒரு definition அந்த ஹெஸ்டைன்ல கொடுத்துருக்காங்க. So two elements
ஏபியை நம்ம காஞ்சிகேட் அப்படின்னு எப்போ சொல்ல போகிறோம் அப்படின்னா, சி அப்படின்னு மூணாவதாக ஒரு எலமெண்ட் அந்த ஏ குரூப்பில் எக்ஸிஸ்ட் ஆகும்போது பி ஈக்குவல் டு சி இன்வர்ஸ் ஏசி அப்படின்னு எழுத முடியும்னா ஏவியும் பியும் நம்ம காஞ்சிகேட் எலமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு செகண்ட் பாயிண்ட் அப்படின்னு கொடுத்துருக்கிறது ஏ இஸ் ரிலேட்டட் டு பி அப்படின்னு நம்ம எழுதுகிறோம். அதாவது இந்த டெஃபினேஷனுக்கு உட்பட்டு எழுதும்போது அந்த ரிலேஷனை நம்ம காஞ்சுகசி ரிலேஷன் அப்படின்னு சொல்கிறோம். மூணாவதான விஷயம் என்னென்னா, காஞ்சுகசி இஸ் அன் ஈக்குவலன்ஸ் ரிலேஷன் ஆன் குரூப் ஜி. ஸோ இந்த மூன்று விஷயங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, பி ஈக்குவல் டு சி இன்வர்ஸ் ஏசின்னு ஒரு குரூப்பில் நம்ம டிஃபைன் பண்ணுறோம் அப்படின்னா அதை காஞ்சுகசி ரிலேஷன் அப்படின்னு சொல்கிறோம். காஞ்சுகசி ரிலேஷன் அப்படிங்கிறது ஒரு குரூப்பில் ஈக்குவலன்ஸ் ரிலேஷனாக இருக்குது. ஸோ ஒரு ரிலேஷன் ஈக்குவலன்ஸ் ரிலேஷனாக இருக்கணும்னா அது ரிஃப்ளெக்சிவ் சிம்மெட்ரிக் ட்ரான்சிட்டிவாக இருக்கும். ஆப்ஷன் பி வந்து கொஷனுக்கு 9க்கு சரியான விடையாக இருக்கும். கொஷின் 10, இஃப் ஏ ஒன் ஏ டூ ஏ த்ரீ அப் டு ஏஎன் ஆர் என் இண்டிபெண்ட் ஈவெண்ட்ஸ் வித் பி ஆஃப் ஏஐ ஈக்குவல் டு 1/i+1 ஃபார் ஐ ரேஞ்சஸ் ஃப்ரம் 1 to n, தென் த ப்ராபபிலிட்டி தட் நன் ஆஃப் த என் ஈவெண்ட்ஸ் அக்கர்ஸ். ஸோ என் இண்டிபெண்ட் ஈவெண்ட்ஸ் ஏ ஒன் ஏ டூ ஏ த்ரீ ஏஎன் கொடுத்துருக்காங்க, ஈச் ஹேவிங் ஏ ப்ராபபிலிட்டி பி ஆஃப் ஏஐ இஸ் 1/i+1. ஸோ பி ஆஃப் ஏ ஒன்னு நம்ம எழுதலாம் 1/2, ஏ டூ வந்து 1/3, அப் டு ஏஎன் 1/n+1. க்வெஸ்சன் என்ன அப்படின்னா, நன் ஆஃப் த என் ஈவெண்ட்ஸ் அக்கர், ஈவெண்ட்ஸ் வந்து எல்லாமே இண்டிபெண்ட்டாக இருக்குது. அப்போ ப்ராபபிலிட்டி தட் நன் ஆஃப் த என் ஈவெண்ட்ஸ் அக்கர் அப்படின்னு வரும்போது பி ஆஃப் ஏ ஒன் பார், பி ஆஃப் ஏ டூ பார், எக்ஸெட்ரா, பி ஆஃப் ஏஎன் பார் இண்டிபெண்ட் அப்படிங்கிறதுனால அதனுடைய ப்ராடக்ட் அண்ட் தென் நன் ஆஃப் த ஈவெண்ட் அக்கர்னு சொன்னதுனால அதனுடைய நெகேஷன். ஸோ ஏ ஒன் வந்து 1/2 ப்ராபபிலிட்டி, ஏ டூ வந்து 1/3னா, ஸோ ஏ ஒன் பார்னு வரும்போது 1/2, 2/3, 3/4, அப் டு ஏஎன் வந்து 1/n+1னா பி ஆஃப் ஏ ஒன் ஏஎன் பார் வந்து n/n+1 வரும். ஸோ எல்லாமே இங்கே கேன்சல் ஆகிடும். கிராஸ் மல்டிப்ளிகேஷனில் 2, 3, 4, n வரைக்கும் கேன்சல் ஆனால் ரெமைனிங் வந்து 1/n+1 இருக்கும். ஸோ த ப்ராபபிலிட்டி தட் நன் ஆஃப் த என் ஈவெண்ட்ஸ் அக்கர் அப்படின்னு வரும்போது அதனோட ஆன்சர் 1/n+1, ஆப்ஷன் டி வந்து இதுக்கு சரியான விடையாக இருக்கும். க்வெஸ்சன் 11 வந்து ஃபூரியர் சீரீஸ் அண்ட் இன்டெக்ரல் இருந்து வர ஒரு க்வெஸ்சனு. போஸ்டல் ரெஃபர் பண்ணிங்கன்னா இந்த க்வெஸ்சன் உங்களுக்கு கான்செப்ட் டிஸ்கஸ் பண்ணுறப்பவே இது இருக்கும். ஸோ க்வெஸ்சனை நான் இங்கே ஸ்பீடாக படிச்சிடறேன். லெட் ஃபை என் ஆஃப் எக்ஸ் வந்து இ பவர் inx பை ரூட் ஆஃப் 2/n ஃப்ரம் 1 to 3 எக்ஸெட்ரா, அண்ட் ஐ இஸ் எ க்ளோஸ்ட் இன்டர்வல் 0 to 2π. லெட் fx belongs to L2 of I and fx is equivalent to summation n from 0 to infinity cn phi nx, where c0, c1, c2, etc. are the Fourier coefficients of f relative to the set phi 0, phi 1, phi 2, etc. Then limit n tends to infinity 0 to 2π fx cos nx dx. Value என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நீங்கள் அப்போஸ்டல் ரெஃபர் பண்ணுங்கள். அந்த யூனிட்ல கான்செப்ட் டிஸ்கஷன்லேயே இந்த டெஃபினேஷன் இருக்குது, அதனோட வேல்யூ வந்து அங்கே ஜீரோன்னு இருக்கும். ஆல்சோ இதே ஸ்டேட்மெண்ட்ஸ் லிமிட் என்டென்ஸ் டு இன்ஃபினிட்டி 0 to 2π எஃப்எக்ஸ் சைன் என்எக்ஸ் டிஎக்ஸ் அதனோட வேல்யூ கேட்டாலும் அதுவும் ஜீரோ தான். ஸோ இந்த 11வது கணக்குக்கு சரியான விடை வந்து ஆப்ஷன் பி. க்வெஸ்சன் 12 பாருங்கள், விச் ஆஃப் த ஃபாலோயிங் ஸ்டேட்மெண்ட்ஸ் ஆர் கரெக்ட். ஸோ 4 ஸ்டேட்மெண்ட்ஸ் ஆர் கிவன், அதில் எது எது சரியானது கரெக்ட் அப்படிங்கிறத கேட்குறாங்க. So, L1 space is separable, L1 space is not separable, L infinity space is separable, L infinity space is not separable. So, L1, L infinity மட்டும்தான் இங்கே கொடுத்துருக்காங்க. Separable, not separable, எது எது அப்படிங்கிறத கேட்குறாங்க. So, L1 space வந்து separable space, L infinity space is not separable. So, option எது வரும்னு பார்க்கணுன்னா, statement வந்து A and D வந்து இங்கே ட்ரூ. அப்போ A and D ட்ரூ அப்படின்றது D. ஸோ 12க்கு டி அப்படிங்கிறது ரைட் ஆன்சர். க்வெஸ்சன் 13, இஃப் எக்ஸ் ஆஸ் எ ஸ்டாண்டர்ட் கோஷி டிஸ்ட்ரிபியூஷன் தென் த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் இஸ் கிவன் பை. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரெஃபர் பண்ணுங்க. ஸோ எக்ஸ் இஸ் எ ஸ்டாண்டர்ட் கோஷி டிஸ்ட்ரிபியூஷன் தென் எக்ஸ் ஸ்கொயர் வில் பி பீட்டா டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் செகண்ட் கைண்ட் அப்படின்னு வரும், வித் பேராமீட்டர் 1/2, 1/2. ஸோ இதுவுமே ஒரு ஸ்டாண்டர்ட் ரிசல்ட். ரெஃபரன்ஸ் வேணுன்னா நீங்கள் மேத்தமெட்டிக்கல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பை குப்தா கபூர் ரெஃபர் பண்ணலாம்.
சோ அங்க இங்க क्वेश्चन உங்களுக்கு சால்வ் பண்ணிருக்கோம் சோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டியது x is a standard cauchy distribution then the distribution of x square is beta distribution of second kind with the parameter 1/2 1/2 option a அதுக்கு சரியான விடை question 14 which of the following are hilbert spaces so four spaces இங்க கொடுத்திருக்காங்க இதுல எது எது hilbert space அப்படினு மட்டும் கேக்குறாங்க சோ இங்க ஸ்டேட்மென்ட்ஸ்ல ஏ அண்ட் சி அது ரெண்டு மட்டும் தான் அங்க ஹில்பர்ட் ஸ்பேஸா வரும் ஆப்ஷன் டி ல வந்து மீன் ஸ்டேட்மென்ட் டி வந்து எல் இன்ஃபினிட்டி வித் சுப்ரீமம் நார்ம் அப்படினு கொடுத்திருக்காங்க சோ அது வந்து ஹில்பர்ட் ஸ்பேஸா வராது அது எல் 2 க்கு மட்டும் தான் வரும் ஆப்ஷன் ஏ ஆக்சுவலா எல் 2 ஈ வித் இன்னர் ப்ராடக்ட் x, y இஸ் xy பார் dm அப்படினு அங்க மெஷர்ல டிஃபைன் பண்ணிருப்போம் அது ஹில்பர்ட் ஸ்பேஸா இருக்கும் சி கே என் வித் நார்ம் 2 डिफाइन பண்ணி இருப்போம் சோ அதுவும் ஹில்பர்ட் ஸ்பேஸா வரும் a அண்ட் c ஹில்பர்ட் ஸ்பேஸா இருக்கும் b அண்ட் d ஹில்பர்ட் ஸ்பேஸ் வராது நீங்க அதை வெரிஃபை பண்ணிக்கலாம் சோ a அண்ட் c ட்ரூ அப்படினு இருக்குறது ஆப்ஷன் b அப்ப क्वेश्चन 14 க்கு ஆப்ஷன் b அப்படிங்கிறது சரியான விடையா வரும் 15 ஃபார் எனி கர்வ் The following relation holds அப்படினு ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க சோ செரட் ஃப்ரெனெட் ஃபார்முலாவை ரீகால் பண்ணலாம் சோ அந்த 3 ரிலேஷன்ஸ் நம்ம எழுதிட்டோம் क्वेश्चन வந்து இங்க t'.b' கேட்டிருக்காங்க சோ t' ஓட வேல்யூ b' ஓட வேல்யூ நம்ம டாட் ப்ராடக்ட் எடுக்கறப்போ மைனஸ் கப்பா இன்டு டவ் அப்படினு வரும் ஆப்ஷன் d அதுக்கு சரியான விடையா இருக்கும் क्वेश्चन 16 Let fx equal to 1 plus x cube plus x4 and gx equal to 2 plus 2x plus x4. So x power 4. Be two polynomials over the field of rational numbers. So f and g are two polynomials over the field of rational numbers having degree 4. Question enna, then which one of the following statements is true? Abdin kikranga. So options enna abdina. F and g are irreducible over q. Both f and g are not irreducible over q f வந்து not irreducible g வந்து irreducible so அதே ஆப்ஷன் d ல வந்து மாத்தி கொடுத்திருக்காங்க ஓகே so f of x first எடுத்துக்கிறோம் 1 plus x plus x power 3 plus x power 4 so x power 3 x power 4 ல இருந்து x cube ஃபேக்டரைஸ் பண்ணும்போது எனக்கு f of x வந்து 1 plus x into 1 plus x power 3 அப்படினு என்னால ரிடூஸ் பண்ண முடியுது further so f of x is reducible in q reducible in q means not irreducible in q so not irreducible அப்படினு f க்கு என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு பாருங்க so both f of x and g of x are not irreducible னு இருக்கு f of x is not irreducible னு இருக்கு மீதி ரெண்டுமே irreducible னே இருக்கு a வும் d யும் கண்டிப்பா அதுக்கு ஆப்ஷன் இல்லன்னு f வச்சு முடிவு பண்ணிடலாம் அப்ப b யா இல்லனா c யா so f வந்து not irreducible னு சொல்லியாச்சு g ஏ எடுத்துப்போம் g of x வந்து x power 4 plus 2x plus 2 னு கொடுத்திருக்காங்க so prime number p ஏ நான் 2 அப்படினு சாய்ஸ் பண்ணிட்டேனா எனக்கு ஐசன்டைன்ஸ் கிரைட்டீரியனோட அந்த கிரைட்டீரியாஸ் 3 கிரைட்டீரியாஸும் எனக்கு அங்க சாட்டிஸ்ஃபை ஆகுது for prime p equal to 2 so அப்படி பார்க்கறப்போ எனக்கு g of x வந்து over rationals இரெடிசிபிளா எனக்கு வருது சோ அந்த ஸ்டேட்மென்ட்ஸும் உங்களுக்கு நான் இங்க கொடுத்திருக்கேன் ஒரு பிரைம் p-ய நம்ம சாய்ஸ் பண்றப்போ அந்த பாலினோமியல் p டிவைட்ஸ் each ai சோ ai அப்படிங்கிறது இந்த நம்ம பாலினோமியல நான் அங்க a0 + a1x up to anxn அப்படினு அஸ்யூம் பண்ணிட்டேனா இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் எனக்கு அங்க சாட்டிஸ்ஃபை பண்ணனும் அதுதான் நம்ம ஐசன்டைன்ஸ் கிரைட்டீரியன் அப்படினு படிச்சிருப்போம் சோ இந்த கிரைட்டீரியனை சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி ஒரு பிரைம் நம்பரை ஒரு பாலினாமியலுக்கு நான் கண்டுபிடிச்ச முடியும் அப்படின்னா அந்த பாலினாமியல நான் ஓவர் த ரேஷனல் அது இரெடியூசிபிள்னு என்னால சொல்ல முடியும் சோ அதனால இந்த கண்டிஷன் படி g of x வந்து இரெடியூசிபிளா இருக்கு f of x வந்து நாட் இரெடியூசிபிளா இருக்கு சோ ரெண்டும் கரெக்டா கொடுத்திருக்கிறது இங்க ஆப்ஷன் c ல அதனால 16வது கேள்விக்கு ஆப்ஷன் c வந்து எனக்கு சரியான விடை क्वेश्चन 17 பாருங்க கன்சிடர் தி 3 ஆக்டிவிட்டீஸ் ஆஃப் ஏ CPM நெட்வொர்க் கிரிட்டிக்கல் பாத் சோ இங்க ஆக்டிவிட்டீஸ் கொடுத்துருக்காங்க அதனோட ஏர்லியஸ்ட் டைமும் லேட்டஸ்ட் ஃபினிஷிங் டைமும் இங்கே கொடுத்துருக்காங்க கொஷின் வந்து த டோட்டல் ஃப்ளோட் ஆஃப் தி ஆக்டிவிட்டி 20 to 30 ஸோ அதனோட டோட்டல் ஃப்ளோட் என்னன்னு கேட்குறாங்க ஸோ டோட்டல் ஃப்ளோட்டுக்கு ஃபார்முலா லேட்டஸ்ட் ஃபினிஷிங் மைனஸ் ஏர்லியஸ்ட் ஃபினிஷிங் ஆர் லேட்டஸ்ட் ஸ்டார்டிங் மைனஸ் ஏர்லியஸ்ட் ஸ்டார்டிங் ஸோ நீங்கள் எது வேணால் இங்கே யூஸ் பண்ணிக்கலாம் 8 - 7 ஆர் 12 - 11 உங்களுக்கு ஆன்சர் வந்து 1 வரும் 17வது கேள்விக்கு
ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது சரியான விடையா இருக்கும். 18. ஏ அண்ட் பி த்ரோ ஆல்டர்னேட்டிவ்லி வித் எ பேர் ஆஃப் ஆர்டினரி டைஸ். ஏ வின்ஸ் இஃப் ஹி கெட்ஸ் எ டோட்டல் ஆஃப் 6 பிஃபோர் பி கெட்ஸ் எ டோட்டல் ஆஃப் 7 அண்ட் பி வின்ஸ் இஃப் ஹி கெட்ஸ் எ டோட்டல் ஆஃப் 7 பிஃபோர் ஏ கெட்ஸ் எ டோட்டல் ஆஃப் 6. இஃப் ஏ பிகின்ஸ் தென் த சான்சஸ் ஆஃப் இஸ் வின்னிங். ஸோ ஏ இந்த கண்டிஷன்ஸில் வின் பண்ணுறதுக்கு என்ன சான்ஸ், என்ன பாசிபிலிட்டி அப்படிங்கிறது தான் எங்கள் கொஷின். ஸோ கொஷினை நீங்கள் ஒரு முறைக்கு இரு முறை திரும்ப படித்து அதை புரிஞ்சிக்கணும். என்ன சுச்சுவேஷன் அங்கே கொடுத்துருக்காங்க, யார் எப்படி வின் பண்ணுறாங்க, அதுக்கு என்னென்ன கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, ஸோ அதுக்கான ப்ராபபிலிட்டிஸ் நான் அங்கே போட்டிருக்கேன். ஏ தான் இங்கே நம்ம வின் பண்ணோம், அதுதான் நம்ம இங்கே கொஷினாக கேட்டிருக்கிறதுனால ஏ எப்படியெல்லாம் வின் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான பாசிபிலிட்டி தான் நான் இங்கே எழுதியிருக்கேன். ஃபஸ்ட்டு தடவையிலேயே ஏ வின் பண்ணலாம், இல்லை ஃபஸ்ட்டு ஏ ஃபெயிலியர் ஆகலாம், திரும்ப பி ஃபெயிலியர் ஆகிட்டு ஏ வின் ஆகலாம். ஏன்னா நம்மளுடைய எய்ம் வந்து இங்கே ஏ வெற்றி பெறணும் அப்படின்னா எத்தனை முயற்சியில் அவர் வெற்றி பெறலாம், அப்போ முதல் தடவையிலே பண்ணலாம், இல்லைனா இரண்டாவது தடவையில் அவர் வெற்றி பெறணும்னா முதல் தடவை ஏவும் பியும் ரெண்டு பேருமே தோல்வி அடைஞ்சிருந்துட்டு திரும்ப மூணாவது தடவை ஏவுக்கு அந்த வாய்ப்பு வரும்போது அவர் வெற்றி பெற்றிருக்கலாம். அடுத்த தடவை வரும்பொழுது இன்னொரு வாய்ப்புன்னு வரும்போது ஏ முதல்ல தோல்வி அடைஞ்சிருக்கலாம், திரும்ப பி தோல்வி அடைஞ்சிருக்கலாம், திரும்பவும் ஏ தோல்வி பி தோல்வி, அதுக்கப்புறமா ஏ வெற்றி. ஸோ அந்த மாதிரி இந்த சீக்வன்ஸ் நம்ம கண்டினியூ பண்ணிக்கிட்டே போகலாம். ஸோ இதனோட ப்ராபபிலிட்டி எல்லாம் இங்கே நம்ம மேலே கொடுத்துருக்கோம், அந்த வேல்யூ எல்லாம் எடுக்கிறப்போ அது ஒரு ஜாமெட்ரிக் ப்ரொக்ரெஷனாக இருக்கும். காமன் ரேஷியோ நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஃபைனல் பண்ணி நம்ம சிம்பிளிஃபை பண்ணும்போது நமக்கு 30/61 அப்படின்னு இதுக்கு ஆன்சர் நமக்கு கிடைக்கும். ஆப்ஷன் ஏ வந்து இங்கே சரியான விடையாக இருக்கும். அஃப்கோர்ஸ் இந்த பர்டிகுலர் கணக்கையும் நம்ம ஒரு செப்பரேட் வீடியோ சால்வ் பண்ணியிருக்கிறேன்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த வீடியோவோட லிங்க்கையும் நான் இங்கே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுக்குறேன், அதில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாகவே சொல்லியிருப்பேன். க்வெஸ்சன் 17. இஃப் டி ஈக்குவல் டு 1101 இஸ் அன் ஆப்ரேட்டர் ஆன் த ஹில்பர்ட் ஸ்பேஸ் L2 தென் தி வேல்யூ ஆஃப் நாம் டி. அஃப்கோர்ஸ் இந்த க்வெஸ்சன் செப்பரேட் வீடியோ அவைலபிள். ஸோ அங்கே நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ணமோ அதே சொல்யூஷன் தான் நான் இங்கேயும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதனோட லிங்க்குமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதை வெரிஃபை பண்ணிங்க. அதில் டீட்டெயில்டாகவே நம்ம அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். இங்கே கொடுத்துருக்கிற கண்டிஷன்ஸ் தான் நம்ம பார்க்கணும். இன்னும் ஹில்பர்ட் ஸ்பேஸ் ஹெச் நாம் ஆஃப் ஏ பவுண்டட் லீனியர் ஆப்ரேட்டர் அப்படிங்கிறது நாம் ஏ ஸ்கொயரை நம்ம நாம் ஆஃப் ஏ ஸ்டார் ஏ அப்படின்னு சொல்லலாம். அப்போ நாம் ஏன்னு வர்றப்போ அது ரூட் ஆஃப் நாம் ஏ ஸ்டார் ஏன்னு வந்துடும். ஏ அப்படிங்கிறது மேட்ரிக்ஸ்னால் ஏ ஸ்டார் அப்படிங்கிறது அதனோட அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ. ஸோ ஏ அப்படிங்கிறது இங்கே ஒரு காஞ்சுகேட் டிரான்ஸ்போஸ் ஆஃப் ஏ அப்படின்னு சொல்கிறோம். ரியல் மேட்ரிக்ஸாக இருக்கிறம்போது ஒரு ரியல் மேட்ரிக்ஸ்னு இருக்கும்போது அதனோட காஞ்சுகேட் டிரான்ஸ்போஸ் அப்படிங்கிறது ஜஸ்ட் அதனோட டிரான்ஸ்போஸ் தான். ஸோ ஏ ஸ்டார் ஏ ஆர் ஏ ஏ ஸ்டார் அதனோட வேல்யூன்னு வரும்போது AAT. ஏஓ அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்குற கிவன் மேட்ரிக்ஸ்னு வரும்போது அதனோட டிரான்ஸ்போஸ் போட்டு ஏ ஸ்டார் ஏ ஆர் ஏ ஏ ஸ்டாரோட வேல்யூ 2111 அப்படின்னு நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். நாம் ஏ அப்படிங்கிறதோட டெஃபினேஷன், நாம் ஏ இஸ் த ஸ்பெக்ட்ரல் ரேடியஸ் ஆஃப் ஏ ஸ்டார் ஏ which is nothing but here AAT, which is the largest absolute value of its eigenvalues. That's our definition. So, A star A, our eigenvalue, enna abdingiradha inga edukrom. Adala largest absolute value abdin varumbodhu, adu 3 plus root 5 oda square root by 2. So, the root of 3 plus root 5 by 2 abdin adukku varum. ஸோ இந்த ப்ராப்ளத்துக்கான செப்பரேட் வீடியோ லிங்க்கை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஆப்ஷன் டி வந்து இந்த கணக்குக்கு சரியான விடையாக இருக்கும். க்வெஸ்சன் நம்பர் 20. ஏ பாக்ஸ் கண்டெய்ன்ஸ் 10 டிஸ்க் ஆஃப் ரேடியை 1, 2, 3 எக்ஸெட்ரா 9, 10 யூனிட்ஸ் ரெஸ்பெக்டிவ்லி. ஸோ ஒரு ஒரு பாக்ஸில் 10 டிஸ்க் இருக்குது, ஒவ்வொரு டிஸ்கோட ரேடியஸ் வந்து 1, 2, 3, 10. The expected value of the area of a disk selected at a random from the disk. So, expectation inga kekkranga, expected value of the area in square units of a disk. Okay. So, let the radius of the disk be R. அப்படி நம்ம எடுத்துக்கிறோம். அந்த R அப்படிங்கிறது ஒரு random variable with probability mass function வந்து 1/10. ஏன்னா இங்கே 10 disk இருக்கிறதுனால ஒவ்வொரு டிஸ்கோட probability mass functionாக 1/10 எடுத்துக்கிறோம். X வந்து 1, 2, 3 எக்ஸெட்ரா 10. ஸோ இங்கே க்வெஸ்சன் வந்து எக்ஸ்பெக்டட் வேல்யூ ஆஃப் த ஏரியா ஆஃப் ஏ டிஸ்க். ஸோ அதனால் எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் சர்க்குலர் டிஸ்க் அப்படிங்கிறதுனால ஏரியான்னு வரப்போ
pi r square அப்படி நம்ம அதை எடுத்துப்போம் அப்ப எக்ஸ்பெக்டட் வேல்யூ ஆஃப் தி ஏரியா ஆஃப் தி சர்குலர் டிஸ்க் pi r square அப்படினு வரப்போ pi into எக்ஸ்பெக்டட் வேல்யூ ஆஃப் r square னு வந்துரும் ரேடியஸ் ஒவ்வொன்றதுக்குமான பாசிபிலிட்டி வந்து 1 by 10 சோ x into p of x e of r square க்கு அப்ப r square வந்து இங்க 1 2 3 10 வரைக்கும் வரும் ஒவ்வொன்றதுக்குமான p of x பாசிபிள் வேல்யூ வந்து 1 by 10 அப்போ சம்மேஷன் 1 to 10 i square 1 by 10 ன்னு வரும் சோ வேல்யூஸிங் சப்ஸ்டிட் பண்ணி ஃபைனல் சிம்பிளிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு 38.5 பை அப்படின்னு வரும் இதுதான் எக்ஸ்பெக்டட் வேல்யூ ஆஃப் தி ஏரியா ஆப்ஷன் பி வந்து அதுக்கு சரியான விடை 21 அது ஒரு டிஃபரன்ஷியல் ஜியோமெட்ரி டைரக்ட் க்வெஸ்சன் தி மெரிடியன்ஸ் அண்ட் பேரலல்ஸ் ஆஃப் அன் ஆங்கர் ரிங் ஆர் ஆல் சர்க்கிள்ஸ் ஆப்ஷன் டி வந்து சரியான விடை 22 a real surface for which the equations e by l equal to f by m equal to g by n holds is a plane or spherical so coefficients inga namakku kuduthirukanga first fundamental forms and second fundamental forms relate panni or equation inga irukku e by l equal to f by m equal to g by n endha oru real surface la holds good appdin kekkranga and the surface வந்து plane or spherical option c வந்து அதுக்கு சரியான விடை 23 Fourier series and integral ல ஒரு क्वेश्चन இது இது நீங்க அப்போஸ்டல் book refer பண்றீங்கனா எக்சர்சைஸ்ல இந்த क्वेश्चन உங்களுக்கு இருக்கும் let b greater than 0 then integral 0 to infinity cos ax divided by b square plus x square dx value வந்து pi by 2b into e power minus modulus a into b so இது ஸ்டாண்டர்ட் b வந்து greater than 0 வா இருக்கணும் லிமிட் வந்து 0 to infinity ஆ இருக்கணும் cos ax / b square plus x square சோ a b க்கு ஸ்பெசிஃபிக்கா நமக்கு நம்பர்ல கொடுத்துட்டு கேட்டாலும் இதனோட ஸ்டாண்டர்ட் வேல்யூ pi by 2b into e power minus modulus a b நமக்கு நினைவு இருந்ததுன்னா பர்టిక్యులரா a b க்கு வேல்யூ கொடுக்கறப்ப நாம அதனோட நம்பர் என்ன அப்படிங்கறத சொல்ல முடியும் சோ இந்த கணக்குக்கு ஆப்ஷன் d வந்து சரியான விடை 24 also from Fourier series chapter da if g is a bounded variation on closed interval 0, delta then integral value enna na limit alpha tends to plus infinity 2 by pi integral 0 to delta g of t sin alpha t by t into dt so in the type integrals adavad 0 to delta g of t sin alpha t by dt dt vandu dirichlet integral appdin solluvanga so in the total value limit of the Dirichlet integral alpha tends to plus infinity அதோட வேல்யூ வரும்போது இங்க g of 0 plus இங்க போஸ்டல் ரெஃபர் பண்ணீங்கன்னா இந்த ஆன்சர் உங்களுக்கு அங்க கிடைக்கும் சோ 24 க்கு ஆப்ஷன் d 25 arrivals at a single server queuing system occur according to a poisson distribution with mean arrival rate of 5 per hour if the service time follows in minutes நோட் பண்ணனும் மினிட்ஸ்ல கொடுத்திருக்காங்க சர்வீஸ் டைம் அதே நேரத்துல அரைவல்ஸ் பாத்தீங்கன்னா அங்க 5 per hour-னு கொடுத்திருக்காங்க ஹவர்ஸ்ல இருக்கு இது மினிட்ஸ்ல இருக்கு ஓகே சோ சர்வீஸ் டைம் வந்து ஃபாலோஸ் யூனிஃபார்ம் டிஸ்ட்ரிபியூஷன் யூனிஃபார்ம் டிஸ்ட்ரிபியூஷன்னா f(x) வந்து 1/b - a ன்னு இருக்கும் a <x> less than b அப்படினு இருக்கும் சோ இங்க வந்து 1/10 கொடுத்திருக்காங்க 5 less than x less than 15 சோ 15 minus 5 வந்து 1/10 ஓகே क्वेश्चन என்ன கேக்குறாங்கன்னா then the probability that the system is busy சோ சிஸ்டம் எப்போ பிஸி அப்படினா அதனோட traffic utilization factor நம்ம ரோ அப்படினா அதை டிஃபைன் பண்ணுவோம் ரோவோட வேல்யூ வந்து லாம்டா பை மியூ னு வரும் லாம்டா வந்து அரைவல்ஸ் மியூ வந்து சர்வீஸ் டைம் சோ அரைவல் வந்து இங்க 5 per hour னு கொடுத்திருக்காங்க சர்வீஸ் வந்து 1/10 அப்படினு இங்க f(x)2 ல கொடுத்திருக்காங்க அது வந்து per minutes ல கொடுத்திருக்காங்க சோ 1/10 வந்து per minute னா அத நான் hour-க்கு மாத்துறேன் சோ ஒரு நிமிஷத்துக்கு 1/10 அப்ப 60 நிமிஷத்துக்கு அப்படின்னு வரும்போது 60/10 60 நிமிஷம்னா அது ஒரு மணி நேரம் ஸோ அதனால 1/10 பெர் மினிட் இஸ் ஈக்குவல் டு 60/10 பெர் ஹவர்னு வந்துடும் 60/10 வந்து 6 ஸோ இது வந்து மியூ லேம்டா வந்து 5 லேம்டா பை மியூனா 5/6 ஸோ அதுதான் ரோ அதான் சிஸ்டம் இஸ் பிஸி ஆப்ஷன் பி வந்து சரியான விடை Question 26. The mapping W equal to FZ bar, where FZ is an analytic function, is என்ன க்வெஸ்சன்னா இன்டைரக்ட்லி கன்ஃபார்மல் மேப்பிங் ஸோ ஒரு மேப்பிங் W ஈக்குவல் டு எஃப் ஆஃப் இசட் பார் அப்படிங்கிறத இன்டைரக்ட்லி கன்ஃபார்மல் அப்படின்னு நம்ம எப்போ சொல்கிறோம் அப்படின்னா அதோட ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவ் அப்படிங்கிறது
not equal to 0 work no for every set so unga definition ezhudirukom a mapping by the conjugate of an analytic function with a non vanishing derivative is said to be indirectly conformal so the definition la unga statement ah kuduthirukanga option d vandu adukku sariyana vidai 27 from functional analysis which of the following is not a banach space appdin kuduthirukanga so idhila edhavadhu onnu vandu banach space ah illa option b vandu banach space illa appdin na sollirken so ungalku oru work enna na option a c d ellame vandu banach space appdin na inga solren neenga adha check panni paarunga a c d ellame vandu banach space ah irukum b da banach space ah varadhu so adhu da inda kanakku kana sariyana vidai 28 if the regression coefficient of x on y is 0.6 then the regression coefficient of 3x plus 5 on 2y minus 3 is so regression coefficient oda property namakku inga therinjirukano and the property inga na note pannirken regression coefficient are independent of the change of origin so origin change pandradanal adoda value anga maaradu but not of scale but scale la nama maathumbodhu magnification or contraction 3x 5/2x அந்த மாதிரி பண்றப்போ அந்த வேல்யூ வந்து நமக்கு மாறும் சோ ரெக்ரெஷன் கோஎஃபிஷியன்ட் ஆர் இன்டிபெண்டன்ட் ஆஃப் தி சேஞ்ச் ஆஃப் ஆரிஜின் பட் நாட் ஆஃப் ஸ்கேல் சோ இங்க ஒரு ஜெனரல் வேல்யூ நான் இங்க கொடுத்திருக்கேன் உங்களுக்கு u equal to x minus a/h v equal to y minus b/k அப்படினு எடுத்துட்டோம்னா ரெக்ரெஷன் கோஎஃபிஷியன்ட் ஆஃப் x on y யும் ரெக்ரெஷன் கோஎஃபிஷியன்ட் ஆஃப் v on u யும் ரிலேட் பண்ற ரிலேஷன்ஸ் இங்க இருக்கு b of y x equal to k by h into b of v u second வந்து b of x y இது y on x இது x on y னு வரும்போது h by k into regression coefficient of v on u so இங்க second தான் நம்ம இங்க யூஸ் பண்ண போறோம் ஏனா இங்க क्वेश्चन வந்து x on y தான் சொல்லிருக்காங்க so இந்த चेंजेस க்கு x on y க்கும் v on u க்கும் எப்படி ரிலேட் பண்றோம்னா h by k அத ஸ்கேல் பட் not of scale இந்த ஸ்கேல் வேல்யூ அங்க அடிஷனலா நம்ம சேர்த்துக்கணும் அந்த h by k ஓட வேல்யூ இங்க நமக்கு 0.9 வரும் சோ இங்க கொடுத்திருக்கிற ரெக்ரெஷன் கோஎஃபிஷியன்ட்ஸ் 3x plus 5 2y minus 3 நீங்க இந்த ட்ரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிட்டு இந்த ஃபார்முலால அப்ளை பண்ணுங்க உங்களுக்கு 0.9 அப்படிங்கிறது கிடைக்கும் இந்த கணக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ப்ராப்பர்ட்டி இதுதான் ரெக்ரெஷன் கோஎஃபிஷியன்ட் ஆர் இன்டிபெண்டன்ட் ஆஃப் சேஞ்ச் ஆஃப் ஆரிஜின் பட் நாட் ஆஃப் ஸ்கேல் சோ அதே போல நீங்க கரிலேஷன் கோஎஃபிஷியன்ட்டுக்கும் எப்படி வரும் அப்படிங்கறத சர்ச் பண்ணுங்க 29 லெட் f பீ எனி ஃபீல்ட் அண்ட் p ஆஃப் x இஸ் ஈக்குவல் டு x2 α x β பிலாங்ஸ் டு கேபிடல் fx இன் திஸ் α அண்ட் β பிலாங்ஸ் டு கேபிடல் f தென் p ஆஃப் x கேன் பீ ஸ்ப்ளிட் பை an extension in which p ஆஃப் x has a root of f of degree அப்படின क्वेश्चन இது சோ நான் இது எங்க இருந்து இந்த क्वेश्चन எடுத்துருக்காங்க அப்படிங்கறதோட ஒரு டீடைலிங் நான் கொடுத்திருக்கேன் டாபிக்ஸ் இன் அல்ஜிப்ரா பை ஐஎன் ஹெஸ்டைன்ல சாப்டர் 5.3 ல ரூட்ஸ் ஆஃப் பாலினோமியல்ன்ற சாப்டர் போங்க எக்ஸாம்பிள் 1 இந்த क्वेश्चन இருக்கு நீங்க அங்க என்னோட விளக்கத்தை நீங்க பார்த்துக்கலாம் சோ இங்க வந்து f வந்து டிகிரி என்ன அப்படிங்கிறது தான் இங்க क्वेश्चन f வந்து இங்க செகண்ட் டிகிரியா இருக்கும் ஆப்ஷன் d வந்து இதுக்கு சரியான விடையா இருக்கும் क्वेश्चन नंबर 30 which of the following set is uncountable அப்படினு கேக்குறாங்க சோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே இங்க வந்து uncountable சோ நம்ம அத அதுக்கு சரியான விடை அப்படினு கொடுத்துறோம் மற்ற எல்லா செட்டுமே கவுண்டபிளா இருக்கும் சோ uncountable-ஆ இருக்குறது எதுன்னா the collection of all sequences whose terms are the integers 0 and 1 சோ அத வேற மாதிரி சொல்லி இருக்கோம் அத பிராக்கெட்ல நோட் பண்ணிருக்கேன் the set of all infinite binary sequences is uncountable அத ஸ்டேட்மென்ட் சோ அததான் இங்க மாத்தி கொடுத்துருக்கோம் சோ அதனால அதுதான் அன்கவுண்டபிள் மத்தது எல்லாமே கவுண்டபிள் செட் தான் தி செட் ஆஃப் சர்க்கிள்ஸ் இன் தி காம்ப்ளெக்ஸ் பிளேன் ஹேவிங் ரேஷனல் ரேடியை சோ அதுதான் அங்க க்ளூ நமக்கு அண்ட் சென்டர்ஸ் வித் ரேஷனல் கோஆர்டினேட்ஸ் சோ அது கவுண்டபிள் ஆயிடும் எனி கலெக்ஷன் ஆஃப் டிஜாயிண்ட் இன்டர்வல்ஸ் ஆஃப் பாசிட்டிவ் லெந்த் அதுதான் இங்க கவுண்டபிள் தி செட் ஆஃப் ஆல் பிரைம் நம்பர்ஸ் சோ அது இங்க கவுண்டபிள் சோ b c d எல்லாமே கவுண்டபிள் செட் ஆப்ஷன் a மட்டும்தான் அன்கவுண்டபிள் செட் Question 31.
Solution to the linear programming problem, maximize z equal to 2x1 plus 4x2 subject to the constraints x1 plus 2x2 less than or equal to 5, x1 plus x2 less than or equal to 4, x1 and x2 are non-negative. So in the question, solution unique or degenerate or unbounded or not unique. So in the case, not unique. Objective function order. Coefficients பாருங்க அதனுடைய ஒரு மல்டிபிள் தான் ஒரு கன்ஸ்ட்ரைண்டா இங்க வந்திருக்கு ஃபர்ஸ்ட் கன்ஸ்ட்ரைண்ட் பாருங்க x1 plus 2x2 னு இருக்கு ஆப்ஜெக்டிவ் ஃபங்ஷனோட வேல்யூவை டிவைடட் பை 2 பாருங்க அப்ப என்ன வரும் 2x1 வந்து x1 ஆ வரும் 4x2 வந்து 2x2 ஆ வரும் சோ ஆப்ஜெக்டிவ் ஃபங்ஷனோட வேல்யூ டைரக்டாவோ அதனுடைய கான்ஸ்டன்ட் மல்டிபிளோ ஒரு கன்ஸ்ட்ரைண்டா வந்ததுன்னா சொல்யூஷன் வந்து யூனிக் சொல்யூஷனா வராது அந்த ஆப்டிமல் சொல்யூஷன் வந்து More than one solution அங்க பாசிபிளா இருக்கும் அதனால சொல்யூஷன் வந்து not unique அப்படிங்கறது அதுக்கான சரியான விடை 32 if hnx is a hermite polynomial of degree n அப்படினா h3 of x ஓட வேல்யூ என்னன்னு கேக்குறேன் சோ hermite polynomial அப்படிங்கறதனால அது ஒரு சாப்டர் நமக்கு டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன்ஸ்ல வருது சோ அதனால hermite polynomial up to at least ஒரு 5 வரைக்கும் போது ஒரு 5 ஆர்டர் வரைக்கும் போது நம்ம டிகிரி 5 வரைக்கும் நம்ம டைரக்டா தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தான் அங்க க்வெஸ்சன்ல எப்படி கேட்டிருந்தாலும் நம்ம அதுக்கு சரியான விடைய எழுத முடியும் இங்க வந்து h3 of x ஓட வேல்யூ என்னன்னு கேக்குறாங்க சோ h0 of x வந்து 1 h1 வந்து 2x h2 of x வந்து 4x2 minus 2 h3 of x வரும்போது 8x3 minus 12x ஆப்ஷன் d வந்து சரியான விடையா இருக்கு 33 For the paraboloid, x is equal to u, y equal to v, z equal to u square minus v square. Then the value of e is equal to. So fundamental form oda, first fundamental form oda or coefficient e oda value enna appdin kekkranga. So inga kuduthirukkiradha vectorial notation la nama x, y, z nu ezhudrappo or vector abingiradhu u, v, u square minus v square. So e oda value on the coefficient e oda value on the RU so the differentiate பண்ணா RU with RU dot product எடுக்கணும் அப்போ 102 U னு எனக்கு வரும் அது 102 U ஓட dot product எடுக்கும்போது 1 plus 4 U square னு வரும் அது ஆப்ஷன் B so இதுல இருந்து நம்ம E value F value G value EG minus F square னு ஒரு value அந்த மாதிரி அத வேணா மாத்தி நமக்கு கேக்கலாம் X Y Z value மாத்தி கேக்கலாம் so அத எல்லாத்துக்குமே நம்ம ஸ்டாண்டர்டா ஒரு கணக்கு தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா மாத்தி கேட்டாலும் நமக்கு சரியான விடை எழுத முடியும் 34 real analysis ல இருந்து ஒரு question அது if f(x) is equal to x square x from 0 to 1 and if for each n in I sigma n அதோட partition 0 1 by n 2 by n n by n is a subdivision of interval 0 to 1 then the value of limit n tends to infinity l of f of sigma n is So, Riemann lower sum value என்ன அப்படிங்கறத இங்க நம்ம கண்டுபிடிக்க போறோம் n சப் இன்டர்வல்ல நம்ம அந்த இன்டர்வல்ல டிவைட் பண்றோம் வேல்யூ வந்து f(x) வந்து இங்க x2 னு கொடுத்திருக்காங்க சோ டெஃபினிஷனை யூஸ் பண்றோம் இங்க உங்களுக்கு நான் அதை தெளிவாவே போட்டுருக்கேன் என்னோட ஃபைனல் வேல்யூ வரும்போது லிமிட் எடுக்கணும் இங்க சோ உங்களுக்கு 1/3 அப்படிங்கறது இங்க கிடைக்கும் சோ இந்த டீடைல்டு சொல்யூஷனை நீங்க ரெஃபர் பண்ணுங்க So 1/3 அப்படிங்கிறது இதுக்கு சரியான விடையா வரும் 34க்கு C ஆப்ஷன் 35 the geodesic curvature of a geodesic is equal to 0 so அதுவும் டைரக்ட் क्वेश्चन டிஃபரன்ஷியல் ஜியோமெட்ரி the geodesic curvature of a geodesic is 0 so அந்த ரிசல்ட் இங்க டைரக்ட் क्वेश्चनா நமக்கு கேட்டிருக்காங்க 35க்கு ஆப்ஷன் D வந்து சரியான விடையா வரும் So, in the video, we will finish question 35. Part 2, 36, we will continue. Next video, we will meet. Thank you.